Hey guys, welcome to my channel and நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிடி பெட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் அண்ட் நான் தான் உங்கள் கிரிதரன். அண்ட் நம்ம இன்றைக்கி வந்து காக்டெயிலை பற்றி பார்க்கலாம். அண்ட் புதுசாக வந்த எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்த கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல காக்டெயில் வந்து உங்களுக்கு ரைட்டான பேர்டான்னு பார்த்துடலாம். நான் சொல்கிற பேராமீட்டர்ஸ்லாம் உங்களுக்கு ஓகேவா, செட் ஆகுமா, சூட் ஆகுமான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காக்டெயில் வாங்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் வந்து டெய்லி கேர் பண்ணணும். வெறும் தென்னை மட்டும் வச்சு வளரக்கூடிய பேர்டு இல்லை காக்டெயில்ஸ். அதுக்கப்புறம் ரொம்ப நாய்ஸ் போடும், சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் மேல் வந்து விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். மேட்டிங் பீரியட் அப்போ ரொம்ப விசில் அடிச்சுட்டு இருக்கும். தென் பஜ்ஜி, அதாவது லவ் பேர்ட் மாதிரி இது வந்து 400 ரூபா 300 ரூபா அந்த ரேட்டில் வராது. நீங்கள் மினிமம் 2500 3000 அந்த மாதிரி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு காலையில் 10 மினிட்ஸ், ஈவினிங் 10 மினிட்ஸ், நைட் ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை எதிர்பார்க்கும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் உங்களுக்கு நாய்ஸ் வந்து ஒத்துக்காது, தலைவலிக்குன்னா தயவு செஞ்சு இந்த பேர்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேஜ் செட்டப்னு எடுத்துக்கிட்டால் அது கொஞ்சம் பெரிய வீடியோ, நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து போடுறேன். தென் ஃபுட் அண்ட் சப்ளிமெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி லவ் பேர்ட்ஸ் மாதிரி வெறும் தெனை மட்டும் சாப்பிடாது, நிறையா சாஃப்ட் ஃபுட், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அது மாதிரி நிறையா சாப்பிடும். அதையும் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இன்னமும் வாங்கலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்கிறேன், கேளுங்க. ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னால் மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ். இப்போ வந்து ப்ரோஸ் எடுத்துக்கலாம், அதாவது மெரிட்ஸ் எடுத்துக்கலாம். மெரிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லவ் பேர்ட்ஸோட இன்டெலிஜென்ட்டான பேர்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு பாட்டு டியூன் மட்டும் போட்டுக்கிட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பக்கத்தில் அதுக்கும் ஸ்லோவாக அது கேட்டு கேட்டு கேட்சப் பண்ணிட்டு அதே திரும்பி இமிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இவன் வந்து குக்குன்னு நான் இப்போ சொல்லி பழக்கி இப்போ அவன் வந்து அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பான். அண்டு இது வந்து ஈஸியாக டேம் பண்ணலாம். கையில் உட்கார வச்சுக்கலாம், ஷோல்டரில் உட்கார வச்சுக்கலாம், வீட்லேயே ஃப்ரீ ஃப்ளைட் விட்டுடலாம், எங்கே வேணால் பறக்க வச்சுக்கலாம். தென் இது கொஞ்சம் பெரிய பேர்டுனால கொஞ்சம் பார்க்கவும் அட்ராக்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து இது ரொம்ப அன்காமனான பேர்ட், எல்லோரும் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ லவ் பேர்ட்ஸ்னால் எல்லாருமே வாங்கி வளர்ப்பாங்க, ஆனால் காக்டெயில்ஸ் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வாங்க மாட்டாங்க. எக்ஸ்பென்சிவ் ஒரு பட்சம். அதுக்கப்புறம் இது ஒன்றும் அவ்வளோ காமனான பேர்டு இல்லை. அப்புறம் வந்து இது ட்ராபிக்கல் பேர்ட், இதுக்கு மேலே என்ன வேணும், நம்ம கிளைமேட்டுக்கு ஈஸியாக சூட் ஆகும். இதெல்லாம் ப்ரோஸ்ன்னு வச்சுக்கோங்க. கான்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோன்னா இதுக்கு மார்க்கெட்டில் வந்து ரீசேல் கம்மியாக இருக்கும். நீங்கள் பேர் வந்து 2500 வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பேர் வந்து ஒன்று வந்து 1250 வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் ஒரு கடையில் போய் கொடுக்குறீங்கன்னா வாங்கவே மாட்டான், ஏன்னா இது வந்து சீக்கிரம் விற்று போகாது. ஸோ இது கொஞ்சம் தள்ளி வர்றது கஷ்டம். இப்போ லவ் பேர்ட்ஸ்னால் வந்து நீங்கள் 100 சொல்லி கொடுத்துருவீங்க, ஆனால் வந்து காக்டெயில் வந்து திரும்பி நீங்கள் சேல் பண்ணுறது கஷ்டம். அதுக்கப்புறம் ரொம்ப சத்தம் போடும். அப்புறம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வாங்காதீங்க, ஏன்னா வாங்கிட்ட பிறகு யாராச்சும் எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா திரும்பி கொடுக்குறதும் கஷ்டம். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வாங்கிட்டு திரும்பி கொடுக்க முடியாமல் நிறைய இடத்துல கேட்டுக்கிட்டு அதுவும் ஒரு கடையில் போய் ஃப்ரீயாக டொனேட் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி கேசஸும் இருக்குது. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் பெர்மிஷன் ஆனால் வாங்கிக்கோங்க. தென் பிகினர்ஸும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து லவ் பேர்ட்ஸ் வளங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து நீங்கள் கெயின் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஃபின்ச்சஸ் வளங்க. ஃபின்ச்சஸ்லேயும் நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து காக்டெயில் வளர்க்கணும். காக்டெயிலுக்கு அப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட், ஏன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் இதோட ரொம்ப டஃப்பான பேர்ட். அது மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறதே முள் பார்ப்போம்பாங்க, லைக் பெல்விக் போன் வச்சு செக் பண்ணுவோம். அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.
இல்லாட்டி டிஎன்ஏ டெஸ்டிங்க்கு அனுப்பணும். ஸோ அது வளங்க. அதுக்கப்புறம் வந்து கார்னியோர், காக்கட்டூ அந்த மாதிரி போங்க. எடுத்தோடனே இல்லை பெருசாக இருக்காரு நல்லா அழகாக இருக்குது காக்டெயில் வளர்க்கலாம்னு நினச்சி காக்டெயில் வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டாதீங்க மணி. ஏன்னா வந்து காக்டெயில் செலக்ட் பண்ணுறதும் வந்து கொஞ்சம் டஃப்பான ஜாப் தான். பார்த்தோன்னேலாம் வாங்கிட முடியாது. கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன ஆக்ஷன் பண்ணது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்து தான் வாங்கணும். சரி, ஓகே. இப்போ கடைசியாக நீங்கள் காக்டெயில் வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பெட் ஸ்டோர் போய்ட்டு அந்த கேஜை பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 காக்டெயில் கூட்டமாக போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா பொறுமையாக பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு காக்டெயிலும் நீங்கள் நல்லா எக்ஸாமின் பண்ணி தான் வாங்கணும். இப்படி பார்க்கும்போது அந்த காக்டெயிலுக்கு எல்லா இடத்துலையும் ஃபெதர்ஸ் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கா, அங்கங்கே பேட்சாக இருக்கா, இல்லாட்டி அங்கங்கே பூச்சி மாதிரி பெயின் மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த கேஜில் இருக்கிற எல்லா காக்டெயிலும் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம பொறுமையாக இன்னொரு நாள் கூட இல்லாட்டி வேறு கடையில் கூட வாங்கிக்கலாம். இப்போ எப்படி நம்ம ஆக்ஷன்லாம் பண்ணால் வாங்கலாம்னு சொல்கிறேன். நம்பர் 1 வந்து அந்த காக்டெயில் வந்து நீங்கள் கையை வைக்கும்போதோ இல்லாட்டி கையை ஆட்டும் போதோ அந்த கையை நோக்கி அங்கேயும் இங்கேயும் வந்துச்சுன்னா அந்த மாதிரி காக்டெயில் வாங்கலாம். ஏன்னா அது நல்லா ஆக்டிவான இண்டிகேஷன். தென் அது வந்து நல்லா சவுண்டு விட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு தயத்தக்கான்னு இங்கேயும் இங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி காக்டெயிலும் வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேஜில் வந்து போச் இருக்கும். அந்த குச்சி பேர் வந்து போச்சும்போம். அந்த போச் இருக்கும்போது ரெக்கையை நல்லா விரிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற போல தாராளமாக வாங்கலாம். தென் அதுக்கப்புறம் வந்து தலையை வந்து நல்லா மேலே தூக்கிக்கிட்டு இது விசில் அடிக்கிற மாதிரி, இது பேர் விசில் இல்லை, இது ரொம்ப சவுண்டு விட்டுட்ருக்கான். அது மாதிரி சவுண்டு விட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மேல்லாம் தாராளமாக வாங்கலாம். ஃபீமேல் பார்த்து வாங்க. ஏன்னா வந்து சன்ஃப்ளவர் சீடை வந்து நிறையா போட்டு அது நல்லா ஃபேட் வந்து டெபாசிட் ஆகிடும். அதனால் முட்டை வைக்கும்போது அது ரொம்ப கஷ்டப்படும். நல்லா பார்த்து பத்திரமா வாங்கணும். ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கி வந்து காக்டெயில் பற்றி இவ்வளோ தான். காக்டெயில் பற்றி நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் போகிறேன். ஸோ ஸ்டே டியூன் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.